Hey guys, this is Sisters 4.0 channel. நம்ம வீடியோல இன்னைக்கு பார்க்க போறது அடிக்கடி நமக்கு ஏற்படுற ப்ராப்ளம் தாங்க. ஆமாங்க, ஜலதோஷம். இந்த ஜலதோஷமா ஸ்டார்ட் ஆகி த்ரோட் ப்ராப்ளம், இருமல், சளியில கொண்டு போய் விடுதுங்க. நம்ம இந்த ப்ராப்ளமை ஸ்டார்டிங்லேயே கியூர் பண்ணிட்டோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லைங்க. இந்த ஜலதோஷத்தை கியூர் பண்ணுறதுக்கு இருமல், சளி இதெல்லாம் கியூர் பண்ண நம்ம மெடிசின்ஸ் எடுப்போம். ஆனால் இந்த மெடிசன்ஸ்லாம் அந்த டைமுக்கு மட்டும்தாங்க நமக்கு ஒரு ரிலீஃபை கொடுக்கும். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸையே நம்ம யூஸ் பண்ணி இதை கியூர் பண்ணிக்கலாங்க. அந்த நேச்சுரல் ஹோம் ரெமெடிஸ் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்க, இப்போ ஜலதோஷம், சளி, இருமலை போக்கக்கூடிய ஹோம் ரெமெடிஸ் என்னன்னு பார்ப்போம். நம்பர் 1, இஞ்சி. ஜிஞ்சரை பார்த்தீங்கன்னா ஒரு சீரான சுவாசத்திற்கு நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகுங்க. அதோட இது சுவாச பாதையில் இருக்கிற கிருமிகளை நீக்கும். இந்த ஜிஞ்சரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஜிஞ்சரை சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி வாட்டரில் போட்டு பாயில் பண்ணுங்க. அப்புறம் அதை வடிகட்டி யூஸ் பண்ணுங்க. இந்த ரெமெடியை கோல்டோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற த்ரோட் ப்ராப்ளம், அதாவது த்ரோட் பெயின், த்ரோட்டில் ஏற்படக்கூடிய கரகரப்பு இதெல்லாம் கியூர் பண்ண யூஸ் பண்ணுங்க. நம்பர் 2, சுக்கு, மிளகு, திப்பிலி. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தாங்க. நம்ம இதை திரிகடுகம்னு சொல்லுவோம். சுக்கு த்ரோட்ல இருக்கிற கிருமிகளை நீக்கும். மிளகு பொதுவாகவே த்ரோட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. திப்பிலி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த ரெமெடியை இப்போ எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்ப்போம். இந்த 3ஐயும் வாட்டர்ல போட்டு பாயில் பண்ணி நாட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டி யூஸ் பண்ணுங்க. இந்த ரெமெடி கோல்ட், சளி, இருமல் என எல்லா ஸ்டேஜ்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்பர் 3, சுக்கு, மிளகு, திப்பிலி, வெற்றிலை, துளசி. சுக்கு, மிளகு, திப்பிலி, துளசி 4மே த்ரோட் ப்ராப்ளமை சரி செய்யுங்க. வெற்றிலையில் ஆன்டிபாக்டீரியல் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்கு. இதை நம்ம இப்போ எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த 5ஐயும் வாட்டரில் பாயில் பண்ணி நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி யூஸ் பண்ணுங்க. இந்த ரெமெடியை கோல்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருமல், சளி என எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் இது சளிக்கு ரொம்பவே நல்லது. நம்பர் 4, வெற்றிலை, மிளகு, தேன். தேனில் ஆன்டி மைக்ரோபியல் அதிக அளவில் இருக்குங்க. ஸோ இது இருமலுக்கு காரணமான கிருமியை கொல்லும். இதை இப்போ நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். மிளகை பொடியாக்கி அதை தேனில் மிக்ஸ் பண்ணி வெற்றிலையோட சென்டரில் வச்சு அதை மடித்து அப்படியே உங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. இந்த ரெமெடி மெயினாக வறட்டு இருமலுக்கு ரொம்பவே நல்லது. 3-4 டேஸ்லேயே இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வறட்டு இருமல் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுங்க. இது கூடவே நீங்கள் வார்ம் லிக்யூட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க. அதோட நல்லா ரெஸ்ட் எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தேங்க்யூ.